தாமிரபரணியில் நமது முன்னோர்கள் அந்த காலத்திலேயே வெள்ள அபாயங்களை அறிவியல் பூர்வமாக அறிந்து கொண்டார்கள். அதுதான் வெள்ள அபாயத்தை முன்னரே அறிவிக்கும் சங்குக்கல் மண்டபம். இந்த மண்டபத்துக்குள் குறிப்பிட்ட அளவுக்கு மேல் நீர்மட்டம் உயர்ந்தால் வெள்ளத்தின் இரைச்சலால் காற்று உந்தப்பட்டு அந்த சங்கு மிகவும் சத்தமாக ஊதப்படும். சங்கு இருக்கும் உயரத்திற்கு நீர்மட்டம் உயர உயர சங்கின் சத்தமும் அதிகமாகிக் கொண்டே போகும். ஒரு கட்டத்தில் சங்கின் சத்தம் திடீரென்று நின்றுவிடும். அப்படி நின்றுவிட்டால் சங்கு மட்டத்திற்கு நீர் வந்துவிட்டது, ஆற்றின் கரையை கடந்து ஊருக்குள் வெள்ளம் நுழைந்து விட்டது என்று அர்த்தம். நீர்மட்டம் குறையும் பொழுது மீண்டும் சங்கு ஒலிக்க துவங்கும். அப்போது மக்கள் அபாய கட்டத்திலிருந்து மீண்டு விட்டோம், வெள்ளம் வடிய தொடங்குகிறது என்று தெரிந்து கொள்வார்கள். பல கிராமங்களை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றிய சங்குகள் மண்டபங்கள் இன்று அழிந்து போய்விட்டன.